ஹலோ வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு எல்லாம் ஜாப்புக்கு போயிருப்பீங்க. நல்லா ஜாப் ஒர்க் பண்ணுங்கள். ஆச்சு லஞ்ச் டைமே வந்துடுச்சு வீவர்ஸ். நீங்கள் லஞ்ச் சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஒர்க் கண்டினியூ பண்ணுங்கள் வீவர்ஸ். ஏன் இன்னைக்கு ஏமா ஒரு மாதிரி டல்லாக இருக்க? செவ்வாய்க்கிழமை வீவர்ஸ். ஆனால் செவ்வாய்க்கிழமை நாங்கள் எல்லாம் டல்லாக இருக்கோம். ஏன் தெரியல வீவர்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் இறந்து 19 வருஷம் ஆயிடுச்சு வீவர்ஸ். அதனால நாங்கள் இன்றைக்கி எதுவுமே கிராண்டாக செய்யலை. அவருக்கு எப்போவுமே ரொம்ப கிராண்டாக செஞ்சு ரொம்ப அருமையாக சாமி கும்பிடுவோம். ரொம்ப நல்ல டைப்பு, எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மென்டாலிட்டி உடைய ஒரு வீவர்ஸ். அவர் இல்லாதது எங்களுக்கு பெரிய இழப்பு. ஆனால் இந்த வருஷம் எங்களால் அவருக்கு சாமி கும்பிட முடியல. அது என்ன ரீசன் சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறீங்களா? இது என்ன ரீசன்ட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் வீவர்ஸ். எல்லாம் நல்லா இருங்க, ஹாப்பியாக இருங்க, பத்திரமா ஒர்க் முடிஞ்சோன்னு வீட்டுக்கு